ராஜஸ்தான் மாநிலத்தில் இருமல் மருந்து குடித்த 2 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மருத்துவமனையில் இருமல் மற்றும் காய்ச்சலுக்காக வந்த குழந்தைகளுக்கு இருமல் மருந்துகளை மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். மருத்துவமனையில் வழங்கப்பட்ட இருமல் மருந்துகளை குடித்த 2 குழந்தைகள் உயிரிழந்தனர். இது தொடர்பாக சுகாதாரத்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் மருத்துவமனையில் கையிருப்பில் உள்ள 8800 உள்ள இருமல் மருந்துகளை 5 வயதுக்கும் உட்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த 2 வாரத்தில் 10 குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் மருந்து மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு உட்படுத்தி உள்ளது.